ஹாய் மக்களே, வணக்கம். இது அருண். இது நம்மளோட யூடியூப் சேனல் யோர்ஸ் அருண். ஓகே, நம்மளோட யூடியூப் சேனலில் மனசு தொட்ட நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பண்ணலான்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் அபவுட் திஸ் கண்ட்ரி. ஸோ இங்கே ஸ்டாக்ஹோமில் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். Come, let's have some fun. ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்பவும் நான் ராஜா ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. Hi guys. ஸோ எனக்கு முன்னாடி தெரியாது த வேக்ஸோம் கேசல். ஸ்டாக்ஹோம்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour பை ரோட் ஆர் பை ட்ரெயின் ஆர் பை இந்த மாதிரியான ஃபெரி வரும்போது we came by bus and now ஒரு போட். எந்த ஊருக்கு போனாலும் நமக்குலாம் ஒரு போட்டிங் பண்ணால் தானே ஒரு ஜாலியே. பட் ஸ்டாக்ஹோம்ஸ் பொறுத்த வரைக்கும் the entire country கம்ப்ளீட்லி ஸ்வீடனை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் ஆல் கவர்ட் பை வாட்டர். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டேட்டுக்கும் இன்னொரு ஸ்டேட்டுக்கும் they mostly travel by ferry like this or everybody have got their own small boats. நம்ம எல்லாரும் கார் வச்சுக்கிற மாதிரி all these people have got small boats. சின்ன குட்டியிலேருந்து வயசான தாத்தா வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு போட் வச்சுட்டு இங்கேருந்து அங்கே போகிறது அங்கேருந்து இங்கே போகிறதுன்னு சும்மா லைஃப்பை ஆராம்சே ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்குது. ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோ சுற்றி பார்க்கலாம். In the ferry, வேற level, you can have a drink here. அப்படியே உட்காந்து ஏதாவது மன்ச் பண்ணணும்னா மன்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே இந்த குடிச்சு ஏரியா பார்த்துக்கிட்டு அந்த ப்ரீஸ் இருக்குல்ல, நம்ம ஊருக்கு இங்கே இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து அந்த சல்சி ஃபீலிங்கே இல்லை. ஆல்வேஸ் ஸோ வெரி கூல். ஜாக்கெட் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ வெரி நைஸ் இன்சைட். ஆல் saw that. And அவ்வளோவா க்ரௌடே இல்லை. நாட் ஒன்லி ஃபார் த பேண்டமிக் டைம். எங்கே போனாலும் நம்ம வெயிட் பண்ணணும், கச்சன்னு ஒரே மக்களாக இருப்பாங்க, ஒரே கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலையுமே கொஞ்சமான மக்கள் தான் இருக்காங்க. நல்லா அனுபவித்து நல்லா ஃபீல் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து வாழ்கிறாங்க. Everybody is aware and they're all very much immune
இன்றைக்கி நம்ம ஸ்டாக்ஹோமில் எங்கே இருக்கோம்னா வாசா மியூசியம் அப்படின்னா உள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு ஷிப் இருக்குது. அந்த ஷிப்பை வந்து ரொம்ப இவங்க கல்ச்சரோட ரிலேட் பண்ணுறாங்க. ஏன்னா நான் அன்றைக்கி சொன்ன மாதிரியே ஸ்வீடிஷ் கல்ச்சர் வந்து மோர் ரிலேட்டட் டு அந்த பாரம்பரியம் இருக்கு இல்லையா, அந்த கிங்கோட பாரம்பரியம், இந்த வைக்கிங்னு சொல்லுவாங்க. அவங்க யூஸ் பண்ண அந்த ஷிப் வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த், அவங்களோட பவர் எல்லாத்தையுமே ரெப்ளிகா பண்ணுற மாதிரியான இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ வாசா மியூசியம். வாசா ஷிப் அப்படிங்கிறது நான் கூட ஐ ஜஸ்ட் தாட் ஒரு வார்ஷிப் அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய ஷிப்பை கொண்டு வந்து ஒரு மியூசியம்குள்ளே வைக்க முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. பட் இதை பார்த்ததுக்கப்புறம் அந்த டவுட் எல்லாம் வேறு லெவலில் கொண்டு வந்து வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணி நம்ம அந்த ஷிப்பில் ட்ராவல் பண்ணுற ஒரு ஃபீலிங். ப்ளீஸ் கம். தி மைட்டி வாசா ஷிப். கஸ்டவஸ் அதோல்ஃபஸ் அப்படிங்கிற கிங் ஆல்மோஸ்ட் 1628 இந்த ஷிப்பை ஒரு வார்ஷிப்பாக போலாண்டுக்கு அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்காக பில்ட் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ 1628 ஸ்டாக்ஹோமில் இருக்கிற ஹார்பரில் இந்த ஷிப்பை டாக்லேருந்து இறக்குனாங்க. இன்ஃபேக்ட் அன்றைக்கி 10th August இன்ஃபேக்ட் ஒரு 1000 meters போகிறதுக்குள்ளே இந்த ஷிப் wrecked and sank. ஆல்மோஸ்ட் 64 cannonsோட இந்த ஷிப் போயிருக்கு. இந்த ஒரு ஹோலாக இருக்கு இல்லையா, அதெல்லாமே தான் கேனனோட ஸ்பேஸ். 445 people இந்த ஷிப்பில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த ஷிப் சிங்க் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஷிப்பு வந்து கிங் வந்து அவரோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கும் அவரோட ஒரு பெரிய வெயிட்டை காட்டுறதுக்கும் பண்ணியிருக்காரு. ஸோ இட் வாஸ் ஸோ வெரி ஹெவி அண்ட் மைட்டி. இந்த ஷிப்பை வந்து அந்த விண்டுக்கிட்டேருந்து ட்ராவல் ஆகாமல் அந்த ஷேக் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு தே ஹேவ் டு டேக் ஸ்டோன்ஸ் இன் த வாட்டர். அவங்க இனஃப் டன்ஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ் எடுத்துகிட்டு போகாததுனாலையும் அண்ட் மற்றொரு ரீசன் வாட்டர் லைனும் அந்த கேனனுக்காக கொடுத்துருக்கிற அந்த ஹோலும் ரொம்பவே லோவாக இருந்ததுனால ஷேக் ஆகும்போது வாட்டர் ஈஸியாக உள்ளே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த ஷிப் வந்து லான்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் 1000 meters போகிறதுக்குள்ளேயே சங்க் ஆகிடுச்சு. பட் இன்னமும் ஆல்மோஸ்ட் 333 years இந்த ஷிப் வாட்டருக்குள்ளே இருந்திருக்கு. 1961 தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுலேயே இந்த ஓக் ட்ரீ இன்னமும் எவ்வளோ மைட்டியாக, எவ்வளோ ஸ்ட்ராங்காக, எவ்வளோ கண்டிஷனாக இருக்குது பாருங்களேன். அப்படின்னா என்ன ஒரு குவாலிட்டியான மேக்கிங். சிங்க் ஆன இந்த ஷிப்பை ஆல்மோஸ்ட் 333 years 1961 தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்காக ஒரு பெரிய டீமே உள்ளே இறங்கி ரிசர்ச் பண்ணி ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணி இந்த ஷிப்பை வெளியே எடுத்து வந்திருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு 17th century மேக் பண்ண ஷிப் இது ஒன்று தான் இப்போதைக்கு மியூசியமில் இருக்கிற ஒரே ஷிப். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரி வந்து இன்ஃபேக்ட் இந்த ஷிப் வந்து இன்னமும் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கு. அந்த ஷிப்போட ஃப்ரண்ட்டில் அவர் க்ரியேட் பண்ண அந்த ஸ்கல்ப்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்வ் பண்ணியிருக்கிறது. இட் ஷோஸ் லாட் ஆஃப் லைக் தே வில் லைக் டு கம்யூனிகேட் லாட் ஆஃப் திங்ஸ் த்ரூ தட். ஒவ்வொரு லைக் ஸ்டாச்சுக்கும் ஒவ்வொரு அந்த கார்விங்க்கும் they have a definition to it. The king wanted to show people who he is. நம்ம எல்லாம் சொல்லுவோம் லைக் கெத்தா மாசா வெயிட்டா அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை வந்து தண்ணியில் இறங்கி ஜஸ்ட் ஒரு 1000 metersலேயே சிங்க் ஆகிடுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா இருந்திருக்கும் அந்த கிங்குக்கு. அப்போது யூ would have not had face the people. பட் என்ன இருந்தாலும் அந்த 445 பேரில் 35 to 100 to 110 people அந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக தெரியலையா அவ்வளோ பேர் இறந்துருக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் we all believe. பட் அப்பார்ட் ஃப்ரம் தட்
இதை வெளியே எடுத்துகிட்டு வந்ததே ஒரு பெரிய ப்ராசஸ். கொண்டு வந்து எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி அவ்வளோ அழகாக இதை வந்து ஒரு நமக்கு வந்து இதை விட ஒரு பெட்டர் வியூ கிடைக்காது. they have made it amazing. அண்ட் நீங்கள் இன்ஃபேக்ட் ஸ்டாக்ஹோம் வந்தீங்கன்னா மஸ்ட் விசிட் பிளேஸ் அப்படின்னா இந்த வாசா மியூசியம் அண்ட் திஸ் வாசா ஷிப். பாருங்கள், லைஃப்பில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, அதுதான் உண்மை. எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இந்த ஷிப்பை செஞ்சுருக்காங்க. ஒரு வாய்ஸ் கூட போல. ஏன்னா அந்த கிங் வந்து நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்காரு. இன்ஃபேக்ட் அவரால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ட்ராவலுக்கு யூஸ் பண்ண முடியல. ஏன்னா கத்தக்களியில் கூட ஆடலாம், ஆணவத்தில் ஆடக்கூடாதுங்கிறதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த வாசா.